Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jaya Radha Govinda Radha Govinda Radhe. Jaya Radha Govinda Radha Govinda Govinda Radhe. Jaya Gauranitai, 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 Jaya Gauranitai. Jaya Gauranitai, Gauranitai, Jaya Gauranitai. Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada. Jaya Prabhupada, Prabhupada, Jaya Jaya Prabhupada, Jaya Prabhupada. Nitya Gaura Haribol, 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 Nitya Gaura Haribol. Jaya Gauranitai, Haribol. Hare Krishna எல்லாருக்கும். Hare Krishna Mataji. Sarvam Krishnarpanamastu. I think last time வந்து நம்ம chapter 4ல வந்து closed book answers அந்த 6 முடிச்சோம் இல்லையா? அந்த essay types தான் இப்ப நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் open book questions முடிச்சா 4th முடியறது, அதுக்கப்புறம் 5th. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே கிரேட். உட்கார முடியறதா உங்களுக்கு நன்னா இப்போ? எஸ் மாதாஜி, எஸ். சமோ எல்லாரும் அட்லீஸ்ட் ஹெல்த்தியா இருந்தாலே அதுவே கிரேட் இல்லையா? இருக்க சிச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்கு. ஏன்னா மறுபடியும் சென்னையில ஏதோ கோவிட் வந்திருக்கிற மாதிரி சொல்றாங்க. இஸ் இட் ட்ரூ? எஸ் மாதாஜி. ஓ, அங்க வந்துட்டு தான் மாதாஜி இருக்கு. ஓ வாட், அது என்ன வேரியன்ட்? ஏன்னா சைனால 5 months லாக்டவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க. அந்த வேரியன்ட் தானா இங்கேயும்? இல்ல மாதாஜி, அது வேற இது வேறன்னு சொல்றாங்க மாதாஜி. ஓகே, தென் ஃபைன். ஆக்சுவலி அது இல்லைன்னா நம்ம அவங்க 5 மாசம் லாக்டவுன்னா அது என்ன எவ்வளவு இம்பாக்ட்ன்றதுனால நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? ஆமா, பயமா தான் இருக்கு மாதாஜி. அட்லீஸ்ட் வேக்சின் அந்த 3rd டோஸ் போட்டுருங்க எல்லாருமே. நம்ம அந்த ஏஜ் லிமிட் வரலையே மாதாஜி நம்மளுக்கு. நம்ம போய் இட் வாஸ் இந்த பிரைவேட் ஹாஸ்பிடல்ஸ்ல வந்து போட்டுக்கலாம். யூ கேன் கோ. அதுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. only ஃபார் கவர்மெண்ட்க்கு தான் நமக்கு ஏஜ் லிமிட். எஸ் எஸ். ஐ திங்க் இட் இஸ் எவ்வளவோ செலவு பண்றோம் இல்லையா? ஃபைன், we can. நம்ம ஹெல்த் கோசரம் நாளைக்கு எடுத்து போய்
லட்சக்கணக்குல கொட்டுறதை விட ஒரு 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 500 ரூபாய் செலவு பண்ணிக்கிறதுல நமக்கு எதுவும் சங்கடம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எஸ் மாதாஜி கரெக்ட். அதனால நம்ம உடம்ப நம்ம பாத்துக்கணும். ஸோ ப்ளீஸ் எல்லாருமே யாரெல்லாம் 2 டோசஸ் முடிச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாம் வந்து அட்லீஸ்ட் ப்ளீஸ் டூ தட். ஆக்சுவலி போட்டுக்கோங்க. பூஸ்டர் டோசேஜ் வந்திருக்கு. நானும் போட்டுக்கணும். போட்டீங்களா? மை ஹஸ்பண்ட் ஒன்லி ஹஸ் புட். நான் அப்போ ஐ வாஸ் இந்த ஆபரேஷன் இதனால டாக்டர் இப்ப வேண்டாம்னு இருந்தாங்க. சோ ஐ வில் கோயிங் டு புட். நவ ஐ ஹேவ் டு கோ. அவங்களே அனுப்பிடுறாங்க மெசேஜ். ஓகே. நெக்ட்ரோஃப் Nectrof, I think after a long time Suganya Mataji has come back. Suganya Mataji, வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you. வாழ்க நலமுடன் மாதாஜி. நல்லா இருக்கணும் மாதாஜி. நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Suganya Mataji. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. How are you? How is your health? Are you ready? Yes மாதாஜி. எஸ் நல்லா இருக்கேன். நல்லா ரெக்கவர் ஆயிட்டே வந்து கிளாஸ் உங்க கிளாஸ் தான் மேடம் நான் அட்டெண்ட் பண்ணேன். ஓ உங்களை இப்ப திரும்பி பார்க்கும்போது பார்க்கணும் போல இருக்கு. வந்துட்டு அந்த லைன் எல்லாம் சரியா போயிடும். எஸ் அவ்வளவுதான். அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நானு இந்த 4th சாப்டர் எல்லாரும் கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா? இந்த கொஸ்டின் பேங்க்ஸ் வேற ஐ திங்க் we have to give. I'll give for translation. இன்னைக்கு கொடுத்துறேன் நான் இந்த கொஸ்டின் பேங்க். ஸோ தட் அட்லீஸ்ட் இப்பதான் எல்லாரும் கொஞ்சம் ஃபுல் ஃபிளெட்ஜா வந்திருக்காங்க. அட்மின்ஸ் கூட we have to see. ஐ திங்க் இதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா? குங்தே போஜ்யத்தே இதெல்லாம் முடிச்சாச்சு இல்லையா? ஸோ சேத்தோ தர்ப்பணம் ஆர்ஜனம் இது வரைக்கும் முடிச்சுமா? ஸோ சேத்தோ தர்ப்பணம் சைத்தன்யா அந்தியல் இல்லையில சேத்தோ தர்ப்பணமார்ஜனம் பவமாஹா தவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயோ கைர்வா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் அனந்தம் புத்திவர்தனம் பிரதிபாதம் பூர்ணாம் ஸ்ருதா ஸ்வதனம் சர்வாத்மா ஸ்நாபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஒரே ஒரு எமர்ஜென்சி கால். All glories to Shri Krishna Sankirtana, which cleanses the heart of all dust accumulated for years. இல்லையா? Not only for years. அதாவது நிறைய வருடங்கள் கிடையாது, எத்தனை ஜென்மங்கள் அழுக்கோ நமக்கு தெரியாது இல்லையா? அதாவது எத்தனையோ பிறவிகள்ல அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்கிறோம் நம்ம நிறைய இல்லையா? அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணணும்னா நிறைய சங்கீர்த்தனம் தான் பண்ணணும். அண்ட் எக்ஸ்டிங்விஷஸ் த ஃபயர் ஆஃப் கண்டிஷனல் லவ். அதாவது பாத்தீங்கன்னா கண்டிஷனல் லைஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கண்டிஷனல் லைஃப்ல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும். வரையத்துக்கான ஒரு மார்க்கம். எக்ஸ்டிங்விஷஸ் மீன்ஸ் அதாவது ஃபிளஷிங் அவுட் ஆக்சுவலி ஆஃப் ரிப்பீட்டட் பர்த் அண்ட் டெத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இல்லையா? சோ இந்த கண்டிஷன் லைஃப்ல இருந்து கட்டுண்ட வாழ்க்கையில இருந்து நம்ம விடுபட்டாதான் நமக்கு இந்த அதாவது பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். This Sankirtana movement is the prime benediction for humanity at large because so இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வரம் தான் நமக்கு. பெனடிக்ஷன்னாக்கா பிரைம்னா முதன்மையானது. சோ நமக்கு முதன்மையான ஒரு வரம் எதுனாக்கா சங்கீர்த்தனம். சோ அந்த சங்கீர்த்தனத்தினாலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்தியில நம்ம முன்னேற முடியும்.
அவ்வாறு நம்ம பக்தியில செல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாவ பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விலகி செல்கின்றது. அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது கிடையாது. பகவான் அதுல இருந்து நமக்கு ரட்சிக்கின்றார். இட் ஸ்ப்ரெட்ஸ் த ரேஸ் ஆஃப் பெனிடிக்ஷன் மூன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ஒரு வரங்களாக நமக்கு வந்து அமைகின்றது. இட் இஸ் த லைஃப் ஆஃப் ஆல் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ். ஸோ இந்த சங்கீர்த்தனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ஒரு ஆழ்நிலையான ஒரு ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கொடுக்கின்றது. எல்லாருமே கொஞ்சம் தயவுசெய்து மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நீங்க ஆன்சர் கொஸ்டின் வரும்போது யூ கேன் ஆன்சர் ஆக்சுவலி. இல்லை இது ஒரு வாட்டி இங்க இன்னும் எவ்வளவு இருக்கு, ஐ திங்க் முடிஞ்சிடுச்சு. இந்த 2 பேஜ் இருக்கு, அது ஒரு வாட்டி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நீங்க தான் எல்லாமே பேச போறீங்க, நான் எதுவுமே பேச மாட்டேன். ஸோ இட் இன்க்ரீசஸ் the ocean of transcendental bliss and it enables us to fully taste the nectar for which we are always anxious. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பொழுதுமே ஒரு பயத்தோட தான் இருக்கும் இல்லையா? நம்மளுடைய பிறவி முடிந்தா நம்ம என்ன ஆகும், இல்ல உயிர் பிரியும் போது நமக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஃபியர் இல்லையா? ஆனா பக்தியில ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலைத்து விட்டால் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான அந்த ஆனந்த மயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருங்கடல் என அந்த ஆனந்த மயத்துல வந்து மூழ்கி இருப்பாங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா திளைத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இங்க இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ்லயும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து சங்கடங்களே இருக்காது. ஏன்னா இதை விட ஹையர் ஆன டேஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அமுதம் போன்ற அந்த சுவையை வந்து அவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியின் சுவையை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனுபவித்து கொண்டிருப்பதால் இந்த பௌதிக வாழ்க்கையில நடக்கக்கூடிய சுகதுக்கங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுவது கிடையாது. நாட் ஒன்லி is the chanter of மகாமந்திரா is purified. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திர ஜபத்தை செய்பவர்கள் மட்டுமே தூய்மை அடைகின்றார்கள் என்று பொருள் அல்ல. நம்ம எல்லாருமே அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேற என்னென்ன செய்வார், பட் த ஹார்ட் ஆஃப் எனிஒன் ஹூ அப்பியர்ஸ் டு ஹியர் த டிரான்ஸ்டென்டல் வைப்ரேஷன், அதாவது நம்ம ஹிருதயம் வந்து கேட்கணும். அந்த மகாமந்திர ஜபத்தினுடைய அந்த அதிர்வுகளை நம்மளால கேட்க முடிந்தால் கண்டிப்பாக நம்ம ஹிருதயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலங்கங்களிலிருந்து விடுபட்டிருக்கின்றது. ஈவன் த சோல்ஸ் embodied in the lower animals, insects, trees and other species of life also become purified and prepared to become Krishna conscious simply by hearing the transcendental vibration. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனிமல்ஸ் ஆல்சோ அவர்களும் இந்த பஜனை பாட இடத்துல ஏதாவது இருந்தாக்கா கண்டிப்பா அந்த அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வைப்ரேஷனால அதுவும் வந்து ஈர்க்கப்பட்டு புனித தன்மை அடைந்து அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு தள்ளப்படுகின்றது. This is explained by Haridas Thakur when Chaitanya Mahaprabhu inquired from him how living entities lower than human beings can be delivered from material bondage. So இதை வந்து ஹரிதாஸ் தாக்கூர் சொன்னதா வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்கின்றார். சோ அவர் கேட்கின்றார், சைத்தன்ய மகாபிரபு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட கேட்கின்றார். சோ எவ்வாறு இந்த உயிர்வாழிகள், அதாவது நம்ம ஹியூமன் பீயிங்ஸை விட லோயர் ஸ்பீஷிஸ், அனிமல் எல்லாமே லோயர் ஸ்பீஷிஸ் தானே, அதெல்லாம் எவ்வாறு வந்து வந்து விடுதலை அடைகின்றது, இந்த இந்த மெட்டீரியல் லைஃப்ல திரும்பி வராம இருக்கிறதுக்கு வந்து எவ்வாறு அது வந்து அந்த உன்னத தன்மை எவ்வாறு அடைகின்றது. ஏன்னா அதுங்களுக்கு சாண்டிங் பண்ண முடியாது, கர்மபந்தனமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தே டசன்ட் ஹேவ் த அதாவது பாத்தீங்கன்னா கர்ம பந்தனங்கள் இல்லை. ஆனா அந்த பிறவியினுடைய அந்த அதுல இருந்து அவர்கள் வந்து முக்தி அடையணும் இல்லையா? சோ இந்த மெட்டீரியல் லோகத்துல இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணணும். சோ அப்படி இருக்கும்பொழுது அதுல இருந்து அவங்க எப்படி வருவாங்கனாக்கா ஜஸ்ட் எங்கேயாவது இந்த மகாமந்திர ஜபங்கள், அதாவது பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய இடத்துல இந்த அனிமல்ஸ் கூட இருந்தா கூட அவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா எலிவேட் ஆறாங்க. தே ஆல்சோ பிகம் லிபரேட்டட். மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல அவர்கள் எதுவாகவும் பிறக்காமல் அதிலிருந்து எலிவேட் ஆறாங்கன்னு சொல்லிட்டு ஹரிதாஸ் தாகூர் அவர்கள் எடுத்துரைத்ததாக சைத்தன்ய மகாபிரபு வந்து இங்கே சொல்கின்றார். So Haridas Thakur said that chanting of the holy names is so powerful that even if one chants in the remotest parts of the jungle, the trees and animals will advance in Krishna consciousness simply by hearing the vibration. So அந்த அதிர்வுகளை வந்து கேட்டு அங்க இருக்கக்கூடிய விலங்குகளும் தாவர செடிகளும் பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் அடைகின்றது என்று சொல்லப்படுகின்றது. This was actually proved by Sri Chaitanya Mahaprabhu himself when he passed through the forest of Jharkhanda. ஜார்க்கண்டுடைய அந்த காடுகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிதாஸ்
அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிரயாணத்தின் போது பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்த சங்கீர்த்தன இயக்கத்தினால அங்க இருந்த அந்த விலங்குகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதுங்களும் அந்த அதற்கு வந்தக்கூடிய லாங்குவேஜ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சங்கீதத்தை வந்து திருப்பி சொல்லக்கூடிய அந்த இதுக்கு வந்தது. At that time, the tigers, snakes, deer, and all other animals abandoned their natural animosity and began chanting and dancing in Sankirtana. Of course, we cannot imitate the activities of Sri Chaitanya Mahaprabhu. இல்லையா? அவரை நம்ம இமிட்டேட் பண்ணி இன்னைக்கு நாயை பாடு நம்மளால பூனையை பாடுன்னு நம்மளால சொல்ல வைக்க முடியாது. ஏன்னா நாம அந்த அளவுக்கு பியூரிஃபிகேஷன் லெவல்ல வந்து இன்னும் வந்து எலிவேட் ஆகல அப்படிங்கறது வந்து புரிந்து கொள்ளணும். பட் ஆப்வியஸ்லி நம்ம சாண்டிங் பண்றதோட இம்பாக்ட் வந்து எல்லார்கிட்டயுமே இருக்கும். Of course, we cannot imitate the activities, but we would follow his footsteps. We are not powerful enough to enchant the lower animals. இல்லையா? அவங்கள எல்லாரையும் பாட வைக்கிறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு சக்தி கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா but by chanting the holy names of them, we can actually convert many people throughout the world to Krishna consciousness. Contributing or distributing the holy name of Lord is the sublime example of contributing or giving charity. Dadati அப்படின்னா என்னன்னு charity, ததாத்தின்னா charity actually. By the same token, one must follow the pradighanati principle and be willing to receive, ready to receive the transcendental gift. One should inquire about Krishna conscious movement and open his mind in order to understand the situation of this material world. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்தின் பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம்ம வந்து இன்க்விஸ்டிக்கா இருக்கணும், கேள்வியுடையவராக இருக்க வேண்டும், ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளக்கூடிய அத்தகைய மனோபாவம் இருக்க வேண்டும். Thus the குய்யம் அகத்தி பிரின்சிபல் கேன் பி ரிசர்வ்ட். ஸோ குய்யம் ரகசியம் என்பதுதான் பாத்தீங்கன்னாக்கா குய்யம் என்பது. ஸோ ஆகத்திய பிரச்சதி கேட்பதற்கு, இதை பற்றி நம்ம வந்து கேட்பதற்கு வந்து நாம வந்து தயாராக இருக்க வேண்டும். சுச்சுவேஷன் இந்த பௌதிக இயற்கையில the members of International Society of Krishna Consciousness invite the society's members and supporters to dine with them when they hold love feast in all their branches, even every Sunday. Every Sunday பாத்தீங்கன்னாக்கா ISKCON டெம்பிள்ல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து பிரசாதம் இருக்கும். Many interested people come to honor prasada and whenever possible they invite members of society to their homes and feed them sumptuously with prasada. அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே பக்தர்களை அழைத்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் வந்து பிரசாத விநியோகம் வந்து செய்கின்றார்கள். In this way, both the members of society and the general public are benefited. People should give up the company of so-called yogis, jnanis and karmis and philanthropists because their association can benefit one. இல்லையா? நாம ஒரு ஞானியாகவோ யோகியாகி ஆனா நம்ம சுயமான இருக்கக்கூடிய அந்த பெனிஃபிட் மட்டும் தான் அடைய முடியும். ஏன்னா அந்த நிலையில போய் வந்து ரியலைஸ் பண்றது நம்ம ஒருத்தர் தான். ஆனா அதே வந்து பக்தி பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எனேபிள் பண்ண முடியும். அதுதான் டிஃபரன்ஸ். If one really wants to attain the goal of human life, he should associate with the devotees of the Krishna conscious movement because it is the only movement that teaches one how to develop love of God. இல்லையா? சத்ததான் நம்ம ராதிகா மாதாஜி கூட சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதாவது மாதுரிய ரசா மேலதான் பாத்தீங்கன்னா நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய இந்த சாங்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா அதன் மேலதான் இருக்கிறது. ஸோ தேர் இன்டென்ஷன் இஸ் ஒன்லி டு த லவ் ஆஃப் காட். ஸோ டெவலப் பண்ணிக்கணும்.